ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். இது வந்து 15th டிசம்பர் விலாகு. லுலுவில் பன்னீர் கிடைக்கலனோடனே இமீடியட்டாக வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்கழி வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாது நான். அதனால் வந்து சாலட்காக ரெடி பண்ணிக்கிட்டேன். காலையில் எழுந்து விளக்கெல்லாம் பொருத்திட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மழைங்க. கிளைமேட் சூப்பராக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து மட்டன் குழம்பு கேட்டிருந்தார். சரி அதை வச்சு கொடுத்துட்டு ஒர்க் அவுட்லாம் முடித்தா என் பொண்ணு டம்பிள்ஸ் மேலே டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு வந்து டேஸ்ட் பர்ஸ் இன்னும் சரியாக திரும்பலை. ஆனாலும் வந்து பாவம் டேஸ்ட்டுக்கு ஏதோ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்ருக்காரு. தென் வந்து என்னோடய டின்னர்லாம் பேக் பண்ணிக்கிட்டேன். 6:30க்கே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி ஃபயர் ஒர்க்ஸுக்கு கிளம்பி போனால் அங்கே பார்த்திங்கன்னா டிராஃபிக்கில் நாங்கள் போய் நல்லா ஸ்டக் ஆகிட்டோம். போகும்போதே ஒரு 6:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 o'clockன்றதுக்கு கொஞ்சம் பிஃபோராகவே ஃபயர் ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே ஸ்டார்ட் பண்ணுற நேரத்துக்கும் மழையும் கரெக்டாக இருந்ததுங்க. கொஞ்சம் கூட நாங்கள் அந்த வியூவை என்ஜாய் பண்ண முடியல. நல்லா மிஸ்டாக இருந்தது. ஒன்றுமே பார்க்க முடியல எங்களுக்கு சரியாக வியூவெலாம். அதுக்குள்ளே நிறைய பேர் கார் எடுக்க ஆரம்பிச்சோம். நாங்களும் ஐயோ டிராஃபிக்கில் ஸ்டக் ஆகிட போகிறோம், பசங்களை வச்சுருக்கோம். நாங்கள் எடுத்தோம்னா அங்கேயே நல்லா 7 to 10 o'clock வரைக்கும் ஸ்டக் ஆனோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே மழை குளிர் தாங்கவே முடியல. இப்படியெல்லாம் போய் மாட்டிக்கணுமா அப்படின்ற ஒரு கட்டத்தில் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்படி நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். டாடா பாய்.